ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவுக்குள்ளாகவே இந்த சாயப்பாவின் வார்த்தைகளை நீ நம்பிக்கையோடு கேட்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நாளைக்கு உனக்கான விஷயம் நீ ஆசைப்பட்டு என்னிடம் கேட்டது போலவே உன் கைகளில் மிகப்பெரிய அளவில் வந்து சேரும். எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகவே இந்த சாயப்பா வந்திருக்கேன். உன் வருத்தத்தையும் வேதனையும் போக்கி உன்னை தலைநிமிர வாழ வைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. இப்போது உனக்கு பிழையாக இருக்கும் விஷயங்களும் தவறாக இருக்கும் விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும்படி செய்கிறேன். நீ பட்ட கஷ்டம் ஒருபோதும் வீண் போகாது. உனக்காக ஒரு பெரிய நன்மையை தருவதற்காக இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது நீ அனுபவிக்கும் ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் போக்கி உனக்கான மாற்றத்தை கொடுத்து உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறும்படி செய்ய போகிறேன். உன்னை வழிநடத்தும் இந்த சாய்நாதா நிச்சயமாக உன் வாழ்க்கையை உயர்த்தி நல்லபடியாக வாழ வைப்பேன். என்னை நம்பினா உன் வாழ்க்கை மாறும் என் செல்லமே. இப்போ நீ கண்ணீர் விடுவதற்கு காரணமாக இருக்கும் விஷயங்களும் உன்னை கவலைப்படுத்தும் விஷயங்களும் ஒரு நாள் உனக்கு மகிழ்ச்சியானதாக மாறதான் போகுது. நீ சோர்ந்து போய் இருக்கிறதால தான் உனக்கு சமாதானம் சொல்லி இரவோடு இரவாக அனைத்தையும் சரி செஞ்சுட்டு நாளைக்கு உன் வாழ்க்கையை நீ எதிர்பார்ப்பது போலவே உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். இப்போதைக்கு வேணும்னா நீ எதிர்பார்ப்பது போல உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்காமல் இருக்கலாம். ஆனால் அதுக்காக நீ இப்படியே கடைசி வரைக்கும் கஷ்டம்தான் படுவ, உன் வாழ்க்கை இதோடு முடிஞ்சு போயிடும்னு அர்த்தம் இல்லை. நீ அனுபவிக்கிற ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் நான் மிகப்பெரிய வெற்றியை உனக்காக திட்டம் போட்டு வச்சுருக்கேன். உன்னை தலைநிமிர வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். இப்போ உன் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு உனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் போக்கி உனக்கு நிலைத்த நிம்மதியை தருவதற்காக இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். உன் கண்ணீருக்கு பின்னால் ஒரு அருமையான மாற்றம் காத்திருக்குது என் செல்லமே. இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். நீ தனியாக இல்லை, நான் உனக்கு நிழலாக உன் கூடவே துணையாக இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் அழுகையை துடைத்து உன் வாழ்க்கையில் புன்னகை தொடங்கும்படி நான் செய்கிறேன். நீ வழியோடு சுமந்து வந்த பாதை வீண் போகாது. நீ நடந்து வந்த காலடி தடம்தான் உன் வாழ்க்கைக்கான வெற்றிக்கான அடையாளமாக மாறப்போகுது. நீ என் மேலே நம்பிக்கை மட்டும் வச்சினா போதும். உன் கண்ணீரை தொடச்சு உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி கொடுத்துருவேன். உன் ஒவ்வொரு துன்பத்துக்கு பின்பாகவும் நான் ஒளியாக இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ பொறுமையாக இருந்தாலே நான் உன் வாழ்க்கையை சிறப்பாக்கி நீ ஆச்சரியப்படும்படி அனைத்தையும் செஞ்சு தருவேன். இப்போது உன் கஷ்டம் தீராத மாதிரி இருந்தாலும் அதை தீர்த்து வச்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுத்து நீயே ஆச்சரியப்படும்படி உன் வாழ்க்கையை அழகாக முடிச்சு தருவேன். நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும் என் செல்லமே. நீ சந்தோஷமாக வாழணுங்கிறதுக்காக தான் உன் வாழ்க்கையில் இருக்க எல்லா கஷ்டங்களையும் துரத்திக்கிட்டு இருக்கேன். உன் கூடவே இருந்து உன்னை ஒவ்வொரு படியிலும் நான் வழி நடத்துவேன். இப்போ உன் வாழ்க்கை சோர்ந்து இருப்பதைப் போல தெரிந்தாலும் உன்னை வலிமையுள்ள ஆளாக மாற்ற வரைக்கும் இந்த சாயப்பா ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் காலடியில் இருக்கும் இந்த சாயப்பா என் காலடியை தொட்டு வணங்கிய உனக்காகவே ஒவ்வொரு விஷயத்தையும் வெற்றிகரமாக ஆக்கி தரப்போகிறேன். நீ மனசு சோர்ந்தாலும் என் அருள் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போகாது. நீ அனுபவித்த கஷ்டம் வீணா போகாத அளவுக்கு இந்த சாயப்பா உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்க போகிறேன். என்னையே நம்பி இருக்கும் உனக்கு இனி எல்லா விதத்திலும் நல்லது நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். இப்போ நீ கஷ்டத்தில் இருந்தாலும் அதை நினச்சி கலங்க வேண்டாம். உன் துயரம் முழுக்க எனக்கு புரியுது. உன் துயரத்தை நீக்கி உன் வாழ்க்கையை பிரகாசமாக ஆக்கி தர வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய கடமை. நீயே மனசு சோர்ந்து போனாலும் என் அருள் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போகாது என் செல்லமே. உன்னுடைய கஷ்டத்தை போக்கி உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுப்பதற்காகவே நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போதே உனக்கு இருக்கும் குழப்பங்கள் அனைத்தையும் தீர்த்து உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும்படி செய்கிறேன். நீ எப்போதும் நம்பிக்கையை கைவிற்ற வேணாம். உன் வாழ்க்கையை தலைநிமிர வாழ வைக்கும் நாள் வரப்போகுது. இத்தனை நாளாக இருளாக இருந்த உன் வாழ்க்கையில் இப்போது வெளிச்சம் வரும்படி செய்கிறேன். நீ நம்பிக்கையோடு இருந்தீனா அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கை பயணம் இப்போது குழப்பமாக தெரிஞ்சாலும் கூடிய சீக்கிரம் அனைத்தையும் சரி செஞ்சு
உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மலரும்படி செய்வேன். நீ அனுபவிக்கிற கஷ்டம் எல்லாம் வெறும் சோதனை மட்டும்தான். இந்த சோதனையை தாண்டி உன்னுடைய வெற்றி உன் வாழ்க்கையில் உன்னை தூக்கி நிறுத்துமே செல்லமே. உன் மனசில் என்ன கசப்பு இருந்தாலும், அது என்ன கண்ணீராக இருந்தாலும், அதுக்கெல்லாம் ஒரு முடிவும் மாற்றமும் நிச்சயம் வரும்ன்றதை நீ நம்பு. இப்போது உனக்கு கசப்பையும் கஷ்டத்தையும் தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன்னை நிம்மதியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னை விட்டு விலகி போன விஷயங்கள் அனைத்தையும் மீண்டும் உன் கைகளில் கொண்டு வந்து நான் சேர்க்குறேன். நீ நிம்மதியாக சிரித்து சந்தோஷமாக வாழும்படி உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நான் செஞ்சு தரேன். உன் உள்ளத்தில் நீ எதிர்பார்ப்பதை விட உனக்கு அனைத்தையும் சிறப்பாக அமைச்சு கொடுத்து உன் வாழ்க்கையை ஒரு புது தொடக்கமாக நான் துவங்கி வைக்க போகிறேன். நீ சந்திக்கிற கஷ்டம் எல்லாம் எனக்கு தெரியும். அந்த கஷ்டம் அனைத்தும் உன்னை விட்டு நீங்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. நீ நம்பிக்கையை விட்டுடாமல் இருந்தாலே நான் ஒருபோதும் உன்னை கைவிட்ட மாட்டேன் என் செல்லமே. என்னை நம்பக்கூடிய உன் வாழ்க்கையை நான் நிச்சயம் அழகாக மாற்றி அமைப்பேன். உன் மனசில் இப்போது நீ அமைதி இல்லாமல் தவிப்பதும் துடிப்பதும் எனக்கு புரியுது. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பாக அமைதியும் ஆனந்தமும் திரும்ப உனக்கு கிடைக்கும். நீ நம்பிக்கையை முழு மனசோடு வைக்கும்போது உனக்கு தேவையான அனைத்தையும் நானே செஞ்சு கொடுத்துருவேன். இப்போ நீ ஏமாற்றத்தில் துக்கத்தில் துயரத்தில் இருப்பதைப் போல உன் வாழ்க்கை இருந்தாலும் இதெல்லாம் மாறதான் போகுது. நீ கொஞ்சம் உழைப்பையும் கொஞ்சம் நம்பிக்கையும் வச்சுக்கிட்டாலே நான் சுலபமாக உன் வாழ்க்கையை மாற்றி கொடுத்துருவேன். நீ சோகத்தில் இருப்பது எனக்கு புரியுது. ஆனால் இந்த சோகத்தை போக்கி உனக்கான சுகத்தை நான் தரத்தான் போகிறேன். உன் கவலைகள் அனைத்தும் விலகும்படி செஞ்சு நானே உனக்கு பக்கபலமாக இருந்து உன் வாழ்க்கையை அழகாக்கி கொடுக்குறேன் என் செல்லமே. நீ கீழே விழுந்துட்ட, அவ்வளவுதான் உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு மட்டும் நீ முடிவுக்கு வந்துட வேணாம். கீழே விழுந்த இடத்திலிருந்தே உன்னை தூக்கி நிறுத்துவேன். நம்பிக்கையோடு இருந்தீனா உனக்கு ஒளியாகவும் வழியாகவும் கூட நான் இருப்பேன். உனக்கு வழிகாட்டியாக நான் இருந்து உன் வாழ்க்கையில் வெளிச்சம் பரவும்படி மகிழ்ச்சி கிடைக்கும்படி செய்ய போகிறேன். உனக்கு எல்லாவற்றையும் சரி செஞ்சு என் அருளின் மூலமாக உன் வாழ்க்கையை அழகாக்க நான் வந்திருக்கேன் அல்லவா. இனிமேல் நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும், என்னிடம் பிரார்த்தனை செஞ்ச அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உன் கைகளில் வந்து சேர்ந்துடும். நீ மண்ணில் விழுந்த நினச்சாலும் அந்த இடத்திலிருந்து உன்னை மேலே தூக்கி எடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது. நீ பட்ட கஷ்டம் ஒருபோதும் வீண் போகாது. என் அருளால் உன்னை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு கொடுப்பேன் என் செல்லமே. இப்போது மனம் தளர்ந்து சோர்ந்து போயிருக்கிற உன்னை எந்த சூழ்நிலையிலையும் நான் விட்டு விலக மாட்டேன். நம்பிக்கையோடு இருந்தீனா உன் வாழ்க்கையை நீ தலை நிமிர்ந்து வாழும்படி நான் செய்வேன். உன் வலிமையை அதிகரித்து உனக்கான பலத்தை கொடுத்து நீயே எதிர்பார்க்காத வகையில் உன் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும்படி செய்ய போகிறேன். என்னதான் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டினாலும் அந்த வானத்தில் சூரியன் இருப்பதை இந்த மேகமோ மழையோ மறைக்க முடியாது தானே. எவ்வளவு மழை கொட்டினாலும் சூரியன் வானத்தில் இருக்க தான் செய்யும். அதே போல் எத்தனை துன்பம் வந்தாலும் உன் சோகத்தை உன்னால் விட்டு விலகி போக முடியலையே நினைக்காதே. சோகத்தை தாண்டி சுகமான சந்தோஷத்தை அந்த சூரியன் போல நான் உன் வாழ்க்கையில் கொடுக்க தான் போகிறேன். நீ நிம்மதியாக வாழும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் கூட நான் செய்வேன். கூடிய சீக்கிரம் நீ சிரித்து சந்தோஷமாக வாழும் காலம் வரப்போகுது. இப்போது தனியாக இருக்கும் உன்னை தூக்கி நிறுத்தி உனக்கு துணையாக இருந்துக்கிட்டே உன் வாழ்க்கையில் நல்லது அனைத்தையும் செஞ்சு தருவேன். இப்போது உன் வாழ்க்கையில் எதுவுமே சரியில்லாதது மாதிரி தெரிஞ்சாலும் கூடிய சீக்கிரம் அனைத்தும் சரியாகி நீ மிகப்பெரிய வெற்றியை பெற்று மன மகிழ்வோடு நிம்மதியாக சந்தோஷமாக வாழும்படியும் இந்த சாயப்பா செஞ்சு காட்டுறேன்.